Hello friends, welcome to RK Sendi Kitchen. Friends, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம RK Sendi சேனலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்ன அப்படினா சக்கரை பொங்கல் தான் வந்திருக்கு. அதாவது நம்ம சேனல் வந்து ரெகுலரா பார்க்கறாங்க. பார்த்துட்டு வந்து ஒரு நம்ம ரிலேஷன் தான் இந்த மாதிரி அவங்க வந்து சரஸ்வதி பூஜைக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஒரு 1 கிலோ அவங்க வந்து வச்சுருக்காங்க, ஷாப் வச்சுருக்காங்க. சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 1 கிலோ சக்கரை பொங்கலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ரொம்ப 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 ஹாப்பி. ஏன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட் ஆர்டர் இதுதான், அது சக்கரை பொங்கல் வந்திருக்குங்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம சக்கரை பொங்கலுக்கு நான் என்னெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் நான் வந்து பச்சரிசி, அதாவது சக்கரை பொங்கல் 1 கிலோ சக்கரை பொங்கலுக்கு 1 கிலோ பச்சரிசி எடுத்து நல்லா கொஞ்சமாக தண்ணி வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப் அதிகமாக வைக்கணும். ஏன்னா நம்ம குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வரும், அந்த கடாயில் வந்து அப்படி வராது. அதனால் கொஞ்சம் அதிகமாக வச்சு வேக வச்சுருக்கேன். வேகலன்னு கொஞ்சம் வேகட்டும். நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரே ஒரு துண்டு பட்டை எடுத்திருக்கேன், ஒரு 3 கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரு 5 ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அதாவது ஒரே ஒரு பிஞ்சு. 1 கிலோ பச்சரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோ இந்த மாதிரி கருப்பு வெள்ளை தான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக நெய் எடுத்திருக்கோம். இப்போ நல்ல அரிசி வந்து நல்லா வேகணும், நல்லா குழஞ்சி இந்த மாதிரி நல்ல ஒரு இது வந்திருக்கு பார்த்திங்களா. இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வேகினா மட்டும்தான் நம்மளுக்கு சக்கரை பொங்கல் வந்து நம்ம கோயிலெலாம் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி வரும். நல்லா கொஞ்சம் வெந்துட்டு வேகாமல் இருந்துச்சு அப்படின்னு நம்ம வெல்லம் போடும்போது அது வந்து நல்லா நீத்திரும், திருப்பியும் நம்மளுக்கு நீட்டமாக அரிசியாக ஆயிரும். அதனால் இந்த மாதிரி நல்லா குழச்சி பொறுமையாக வெந்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் நம்ம வந்து வெல்லத்தை ஆட் பண்ணுறோம். 1 கிலோ பச்சரிசிக்கு வந்து நான் 1.5 கிலோ வெல்லம் எடுத்துருக்கேன். இந்த மாதிரி கருப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு நல்ல மணமாக இருக்கும். நம்ம கோயிலில் சாப்பிட்ற மாதிரியே அந்த ஃப்ளேவர் கிடைக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நுணுக்கி நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அந்த வெல்லம்லாம் 1-2 கரையாமல் இருக்குது, கொஞ்சம் நல்லா கரைஞ்சிட்டோம். அதாட்டி நம்ம வெயிட் பண்ணலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல நம்மளுக்கு வெள்ளெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி நம்மளை சூப்பராக வந்திருக்கு. நம்ம இப்போ எடுத்து வச்சுருந்தோம்ல ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாமே நல்லா இந்த மாதிரி 1-2 இடித்து போட்டிருக்கேன். பச்சை கற்பூரம் வந்து இந்த மாதிரி கைட்டு நான் இந்த மாதிரி நல்லா ரேப் பண்ணி அதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொஞ்சம் எல்லாமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போவுமே நம்மளுக்கு அந்த கோயிலில் சாப்பிட்ற அதே மாதிரி சக்கரை பொங்கல் ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த கிராம்பு பட்டைலாம் சேர்க்குறோம் பார்த்திங்களா, பச்சை கற்பூரம் அதெல்லாம் ஆட் பண்ண போய் நம்மளுக்கு சூப்பராக நீச்சாக வந்துட்டு நம்மளுக்கு சக்கரை பொங்கல். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம நெய் விட்டுருக்கோம். நெய் விட்டுட்டு அதில் கேஷ்நட் ஆட் பண்ணியிருக்கோம். முந்திரி பழம் இருந்தால் நீங்கள் அது கூட ஆட் பண்ணலாம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஷ்நட் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த பாயசத்தில் விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக மணக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கபன்ட்டு ரொம்ப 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 பெர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நம்மளுக்கு சக்கரை பொங்கல். இதே அளவில் நான் வந்து 1 கிலோ செஞ்சுருக்கேன். இதே அளவில் நீங்கள் கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உண்மையில் நம்ம கோயிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் வரும். இப்போ எல்லாம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மளுக்கு சுற்றி பார்த்திங்கன்னா நெய் இருக்குது, அதை நல்லா உள் வாங்கி நல்லா கிளறி விட்டுனா நம்மளுக்கு எல்லா பக்கமும் ஈக்குவலாக சேர்ந்துடும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு பார்த்திங்களா சக்கரை பொங்கல். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து அவங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நம்ம எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணி நல்லா கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளுக்கு 300 ருபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட்டு சம்பாதிச்ச ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லேருந்து 300 ரூபாய் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்ம செலவு வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபாய் அந்த மாதிரி தான் இருக்கும். 100 ரூபாய் நம்மளுக்கு வந்து லாபம் கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம நிறைய இந்த மாதிரி நம்ம வந்து ஆர்டர் வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு ராசியாக இருக்கும். அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு சக்கரை பொங்கலே கிடச்சிருக்கு பார்த்திங்களா. அதனால் இனிமேல் வர ஆர்டர் ஃபுல்லாமே நம்ம விடக்கூடாது. நம்மளுக்கு என்னென்ன ஆர்டர் வருதோ நம்மளுக்கு வந்து லாபத்தை எதிர்பார்த்து முதல்ல நம்ம செய்யக்கூடாது. முதல்ல வந்து கைப்பிடித்து நம்ம வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம கைப்பிடித்து நம்ம வரல. 100 ரூபாய் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு தான் கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சப்போர்ட்னால மட்டும் தான் இவ்வளோ தூரம் நம்மளால் ட்ராவல் பண்ண முடிஞ்சிச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேற ஒரு வீடியோவில் சூப்பராக சந்திக்கலாம். பாய்.